இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மோஸ்ட் ரிக்வெஸ்டட் ரெசிபி மொசரெல்லா சீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கம்யூனிட்டி டேப்பில் வந்து ஒரு ஓட்டிங் வச்சுருந்தோம். இதுதான் வந்து மோஸ்ட் ரிக்வெஸ்டட் ரெசிபியாக செலக்ட் ஆகிருக்கு. ஸோ ஓட் பண்ண உங்கள் எல்லாருக்குமான ரெசிபி தான் இது. இந்த மொசரெல்லா சீஸ் பண்ணுறதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கிட்டேன். இந்த 1/2 லிட்டர் பாலுக்கு நமக்கு 2 லெமன் தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1/2 லிட்டர் பாலை வந்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கணும். இந்த பாலை ரொம்ப அப்படியே கொதிக்க வச்சு பாயில் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இது ஜஸ்ட்டு ஹீட் ஆனாலே போதும். இப்போ இந்த பாலை நம்ம வந்து தொட்டு பார்க்குற அளவுக்கு ஹீட் இருந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுறணும். இதில் நான் ஃபஸ்ட்டு 2 லெமனில் 2ஆக கட் பண்ணி ஆஃபாக வந்து 4 டைம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு 1/2 லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலரி விடணும். ஸோ நம்ம ஒரு டைம் லெமன் ஆட் பண்ணதையுமே அதில் ஓரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக கட்டி சேர்ந்து வரும். அடுத்து செகண்ட் 1/2 லெமனை பிழிஞ்சு விடணும். திருப்பி நம்ம லெமன் ஆட் பண்ணிட்ட பிறகு நல்லா கலரி விடணும். ஸோ நம்ம இந்த மாதிரி லைட்டாக கலரும் பொழுதே அந்த பால் வந்து நல்லா கர்டில் ஆகி சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி திரிஞ்சு வரும். நம்ம மெயினாக வந்து மொசரெல்லா சீஸ் பண்ணுறதுக்கு வந்து வினிகர் தான் ஆட் பண்ணணும். வினிகர் ஆட் பண்ணி பண்ணுற மொசரெல்லா சீஸ் வந்து நல்லா இன்னுமே பர்ஃபெக்டாக அப்படியே ஷாப்பில் வாங்குற மாதிரியே இருக்கும். எனக்கு வந்து வினிகர் இல்லாததால் நான் வந்து லெமன் ஆட் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக வினிகர் கிடச்சிது அப்படின்னா இன்னும் பர்ஃபெக்டான சீஸ் வந்து எப்படி வீட்டிலே பண்ணுறதுன்னு சொல்லி நான் சீக்கிரமாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்து 3வது முறை 1/2 லெமனை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒருவேளை நமக்கு 3 முறை 1/2 லெமன் வந்து ஆட் பண்ணும் பொழுதே பால் வந்து நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு அப்படின்னா அதோடையே ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்பயும் வரல அப்படின்னா நம்ம 4வதாக கட் பண்ணி வச்சுருந்து அந்த 1/2 லெமனையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விடணும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த மீடியம் ஹீட்டில் இருக்கும் பொழுது தான் இது எல்லாத்தையுமே செய்யணும். பாருங்கள், நல்ல கலரவே இந்த மாதிரி நல்லா பால் வந்து கர்டில் ஆகி நல்லா சேஞ்ச் ஆகி வருது. இப்போ 1/2 லிட்டர் பாலை வந்து இந்த மாதிரி திரிய வைக்கிறதுக்கு எனக்கு 2 லெமன் தேவைப்பட்டுச்சு. இப்போ இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி விட்டுறணும். எக்ஸ்ட்ராவாக இருக்க தண்ணியெலாம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுக்கணும். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இதை வந்து நம்ம சாம்பார் இல்லை வெஜிடபிள் சூப் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதா இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் சுடு தண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த சீஸ் மேலே அந்த தண்ணியை வந்து ஊற்றி நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி ஒரு 4 to 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி பண்ணணும். ஸோ அது மேலே சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா டிப் பண்ணி ப்ரெஸ் பண்ணணும். கடைசியில் கை யூஸ் பண்ணி நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரவுண்ட் பண்ணவே இந்த மாதிரி நல்லா ஃபார்ம் ஆகி வரும் சீஸு. இப்போ இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் திருப்பியும் வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கலெக்ட் பண்ண சீஸை வந்து ஒரு அலுமினியம் ஃபாயில்லையோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ நல்லா மடித்து விட்டுட்டு கொண்டு போய் இதை அப்படியே ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்ட பிறகு இந்த மாதிரி நமக்கு நல்லா சீஸ் வந்து ரெடியாகி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நான் சின்னதாக துருவி காட்டுறேன். ரொம்ப சூப்பரான பர்ஃபெக்டான சீஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதில் மெயினாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, பாலை வந்து ரொம்ப காய வைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து கை வைக்கிற அளவுக்கு ஹீட்டாக இருந்தாலே போதும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லெமனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பால் வந்து நல்லா கர்டிலாகி வந்துடும். பாருங்கள், சீஸ் வந்து பார்க்க எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்னு. இப்போ நமக்கு இந்த 1/2 லிட்டர் பாலிருந்து கிடச்ச சீஸை யூஸ் பண்ணி நம்ம ஒரு பெரிய லார்ஜ் சைஸ் பீஸா வரைக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நமக்கு சீஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச்.